எதை எடுத்தாலும் ஏட்டிக்கு போட்டிக்க பேசாத, சொல்கிறத கேட்டு நட என்ற சொல்லாடலை நம்ம அதிகமாக கேள்விப்பட்டிருக்கோம். குறிப்பாக சொல்லணும்னா தமிழ் சமூகத்தில் பெண்களிடம் இந்த சொல்லாடல் அதிகமாக பயன்படுத்துவதை பார்த்துருக்கிறோம். இந்த ஏட்டிக்கு போட்டியாக பேசாத என்ற சொல்லாடல் இருக்கு இல்லையா, அதில் போட்டி என்றால் என்ன என்று நம்ம எல்லோருக்கும் பெரும்பாலும் தெரியும். அந்த ஏட்டி என்றால் என்ன என்பதை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். தமிழில் 42 ஓரெழுத்து ஒருமொழி சொற்கள் உள்ளன. அதென்ன ஓரெழுத்து ஒருமொழி என நீங்க கேட்கலாம். ஒரு எழுத்து, வெறும் ஒரு எழுத்தே சொல்லாக வந்து பொருள்படுமாயின் அது ஓரெழுத்து ஒருமொழி என்று தமிழ்ல ஒரு வழக்கு இருக்கு. உதாரணத்திற்கு ஐ என்ற எழுத்து தலைவன், இறைவன் என்ற பொருள்படும். தா என்பது யாரிடமிருந்தாவது எதையோ ஒன்று கேட்பது என பொருள்படும். இப்படி தமிழில் 42 எழுத்துக்கள் ஓரெழுத்து ஒருமொழி சொற்களாக இருக்கின்றன. அதிலும் மிக முக்கியமாக உயிரெழுத்துக்களாக இருக்க 12 எழுத்துக்களுமே ஓரெழுத்து ஒருமொழி சொற்களாக வருகிறது. என்ன காரணம் என்றால், மனிதன் மொழி உருவாவதற்கு முன்பு தான் எழுப்பிய ஓசைகளையே கருத்து பரிமாற்றத்துக்கு பயன்படுத்தியதால் அவை எல்லாமே ஏதோ ஒரு பொருள்படும்படி இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம ஏ நெடில் இருக்கு இல்லையா, ஏகாரம் ஏ, அந்த ஏ சொல் என்ன சொல்லுதுன்னா அம்பு என்ற ஒரு பொருள்பட்டாலும் ஏவுதல், விழித்தல் என்ற பொருள்படுகிறது. அதாவது அழைத்தல் என்று பொருள்படுகிறது. இன்னைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா யாரையாவது அழைக்கும் போது நாம ஏய் என ஏகாரத்தோடு எகர ஒற்று மெய் போட்டு தான் அழைக்கிறோம். ஏய் இங்க வா, ஏய் என்ன செய்யற, ஏய் உன்னதான் அழைக்கிறேன் என்று அழைப்பதற்கு, விழிப்பதற்கு ஏகாரத்தை நாம் பயன்படுத்துகிறோம். இந்த ஏகார எழுத்து அழைப்பதை குறிப்பதற்கான பொருள் தருகிறதால் ஏகாரமும் ஒரு ஓரெழுத்து ஒரு மொழி தான். ஆண் பாலினத்தில் உள்ள ஆண்கள் தங்கள் பாலினத்தை சேர்ந்தவர்களை ஏண்டா என்று அழைக்கிறோம். ஏண்டா டேய் எங்கடா போற என்று கேட்கிறாங்க. அதே போல பெண் பாலினத்தில் சேர்ந்தவர்கள் சக பெண்களை பார்க்கும்போது ஏண்டி உன்னைதான் கூப்பிடுறேன் என்று சொல்றாங்க. இந்த ஏண்டா ஏண்டி இருக்கு இல்லையா, இந்த ஏண்டி என்ற சொல்லுதான் காலப்போக்கில் மருவி ஏட்டி என்றாயிடுச்சு. இன்னைக்கும் சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஏட்டி ஏட்டேன்னு தன் மனைவியை ஆண்கள் கணவன்மார்கள் கூப்பிடுவதை நம்ம பார்த்துருக்கோம். ஏட்டி என்பதை பெண் பாலினத்தை அழைப்பதற்கு, விழிப்பதற்கான சொற்களாக இன்னைக்கும் பயன்பாட்டில் இருப்பதை நம்ம கண்கூடாக பார்க்கிறோம். இதைத்தான் ஏட்டி என்று ஒரு ஆண் பெண்ணை பார்த்து அழைக்கும் போது அதற்கு போட்டியாக பெண்ணும் ஆணை பார்த்து ஏண்டா என்று அழைக்காத என்பதுதான் ஏட்டிக்கு போட்டியாக நீ அழைக்காத பெண்ணுக்கு அறிவுரை சொல்லும் விதமாக இந்த சமூகம் தொடர்ந்து இந்த சொல்லாடலை பயன்படுத்தி இருக்குது. அதான் ஏட்டிக்கு போட்டியா பேசாத, ஏட்டிக்கு போட்டியா சொல்லாத என்று சொல்லாடல் இருக்குன்னா, ஒரு கணவன் ஒரு மனைவியை பார்த்து டி போட்டு, டி விகுதி போட்டு, இல்லாட்டி ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்த்து, வீட்டில் இருக்க குழந்தைகளே ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தையை பார்த்து டி போட்டு பேசும்போது பெண் குழந்தை ஆண் குழந்தை பார்த்து டா போட்டு பேசக்கூடாதுன்னு இன்னைக்கு நம்ம சொல்றோம். இதுதான் ஏட்டிக்கு போட்டியா பேசாத என்ற சொல்லாடலுக்கு பின்னாடி இருக்கிற பொருள். இந்த அறிவுறுத்தலை நாம ஏற்கலாமா என்றால் ஒருபோதும் ஏற்கக்கூடாது. என்ன காரணம்னா, எவர் ஒருவரையும் எதன் பொருட்டும் நாகரிகமின்றி பேசக்கூடாது, யாரையும் யாரும் நாகரிகமின்றி டா போட்டோ டி போட்டோ பேசக்கூடாதுன்னு குழந்தைகளுக்கோ இல்லாட்டி ஆண்களுக்கோ பெண்களுக்கோ இந்த சொல்லாடல் அறிவுறுத்தியிருந்தா அது ஒரு நியாயமான அறிவுறுத்தல், அதை எல்லோரும் பின்பற்றலாம். ஆனால் ஆண் குழந்தைகள், ஆண்கள் பெண்களை ஏண்டி என்று ஏட்டி என்று பேசுவார்கள். அதற்கு போட்டியாக பெண்கள் ஒருபோதும் ஏண்டா என்று பேசக்கூடாது என்று ஒரு சார்பு தன்மையோடு இருந்துக்கிட்டு ஆணாதிக்க மனநிலையின் வெளிப்பாடாகவே இருப்பதால் இந்த சொல்லாடலை நாம் ஏற்கல மறுக்கிறோம். அதனால்தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம், அழுத்தமாக சொல்கிறோம், இனிமேல் பெண் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். பெண்களே நீங்கள் உறக்க சொல்லுங்கள், ஏட்டிக்கு போட்டியாக பேசாத என்று இந்த சமூகம் சொன்னால் உறக்க சொல்லுங்கள், உலகத்தின் செவிகளில் கேட்கும்படி சொல்லுங்கள், ஏட்டிக்கு போட்டியாக பேசுவோம் என